இப்போ மசாலா போடாமல் வாசனை வருதுப்பா சார். இந்த மசாலா கோயம்பு இன்னும் இந்த சுட சோறுல போட்டிருந்தா நண்டு கோயம்புல கூட மசாலா போடலாம். நம்ம மசாலா போட்டுருக்கலாம்ல? நம்ம மசாலா போட்டுக்கலாம், நல்லா வேகமாக கேட்கும். ஆமா, மழை நாள சாப்பிட்ற மழை நாளில் வந்து சாப்பிட்றதுல அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெயில் நாளில் அந்த மசாலா சாப்பிட்டோம்னா கொஞ்சம் வகுத்துல கொஞ்சம் வந்து எரியுற மாதிரி இருக்கும். புதுசா சாப்பிட்றாங்கல்ல, எப்பா என்னால் முடியல தண்ணீராக வருது, எப்பா உடம்பெல்லாம் செல்சலன்னு தண்ணி ஊற்றுதுன்னு கேட்பாங்க. அதே ஒரு 4 நாள் 5 நாள் வரைக்கும் தின்ட்டாங்கன்னு வச்சுக்கோ, அவங்களே மாறிடுவாங்க. அதோட இதுல எல்லாத்துலயும் பயன் வந்து நம்ம கோழிக்கறியில தான், நாட்டு கோழி தான்.